So hi, hello, welcome guys. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பார்க்க போற டாபிக் என்ன அப்படினு பாத்தீங்கன்னா 6 ஸ்ட்ரோக் இன்ஜின்னா என்ன அப்படிங்கறத பத்தி தான் பார்க்க போறோம். என்னடா 2 ஸ்ட்ரோக்னா 4 ஸ்ட்ரோக்னா இப்ப பார்த்தா புதுசா 6 ஸ்ட்ரோக்னு சொல்றியே அப்படினு பார்த்தா சோ ஆமா फ्रेंड्स 6 ஸ்ட்ரோக்னு ஒரு இன்ஜின் இருக்கு. அதாவது பாத்தீங்கன்னா இது வந்து ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி இந்த 6 ஸ்ட்ரோக் இன்ஜின் கொண்டு வந்துட்டாங்க. பட் ஆனா இது புரோட்டோடைப் மாடலாவோ இல்ல தியரிட்டிக்கலாவோ தான் கொண்டு வந்திருக்காங்க. இது என்ன பிராக்டிக்கலா இல்ல ஒரு அஃபிஷியலா இந்த பைக்ல இந்த கார்ல அப்படினு சொல்லி எந்த ஒரு இதுலயும் கொண்டு வரல. இது என்ன புரோட்டோடைப் மாடலா தான் வச்சிருக்காங்க. சோ ஃபியூச்சர்ல நம்ம எதிர்பார்க்கலாம் 6 ஸ்ட்ரோக் இன்ஜின் வரும் அப்படினு சொல்லி. சோ வந்தா நல்லது. வந்தா அது எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுது அப்படினு நம்ம பிராக்டிக்கலா பாப்போம். சோ இது இப்போதைக்கு வர சான்சஸ் இருக்கா அப்படினு பாத்தீங்கன்னா கண்டிப்பா கிடையாது. ஏனா இப்போ இருக்கிற கான்செப்ட்ல பாத்தீங்கன்னா 6 ஸ்ட்ரோக் இன்ஜின் வந்து நிறைய ப்ராப்ளம்ஸ் வர நிறைய சான்சஸ் இருக்கு. சோ என்னென்ன ப்ராப்ளம்ஸ் அப்படினா நம்ம இந்த வீடியோல பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம 6 ஸ்ட்ரோக் இன்ஜின் எப்படி வர்க் ஆகுது அப்படினு நம்ம இந்த வீடியோல பார்க்கலாம். சோ அதனால இந்த வீடியோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க फ्रेंड्स. அப்பதான் 6 ஸ்ட்ரோக் இன்ஜின் எப்படி வர்க் ஆகுது அப்படினு உங்களுக்கு தெரியும். சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ள போலாம். சரி வாங்க 6 ஸ்ட்ரோக் இன்ஜின் எப்படி வர்க் ஆகுது அப்படினு பாத்தீங்கன்னா அதாவது இந்த 6 ஸ்ட்ரோக் இன்ஜின்ல மொத்தம் 6 ஸ்ட்ரோக் நடக்கும். அதாவது ஒரு ஸ்ட்ரோக்னா என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரு ஸ்ட்ரோக் பிஸ்டன் மேலே போகும். அதை வந்து ஒரு ஸ்ட்ரோக் அப்படின்பாங்க. அடுத்தது பிஸ்டன் கீழே வரும். அதாவது செகண்ட் ஸ்ட்ரோக் அப்படின்பாங்க. ஸோ பிஸ்டன் மேலே போகிறது கீழே வரது தான் நம்ம ஸ்ட்ரோக் அப்படின்னு சொல்கிறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஏன் 6 ஸ்ட்ரோக் சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்ஜினில் ஒரு சைக்கிள் இருக்கும். ஒரு சைக்கிள் எத்தனை ஸ்ட்ரோக்கில் முடியுது அப்படின்னு கணக்கு. அதாவது இப்போ இன்ஜினில் சக்ஷன் ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா சக்ஷனில் ஆரம்பித்து மறுபடியும் அடுத்த சக்ஷன் வரத்துக்கு எத்தனை ஸ்ட்ரோக் நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதே 4 ஸ்ட்ரோக் வந்தால் சக்ஷன் ஆரம்பித்து மறுபடியும் அடுத்த சக்ஷன் வரத்துக்கு இங்கே 4 ஸ்ட்ரோக் நடக்கும். இந்த 6 ஸ்ட்ரோக்கில் பார்த்தீங்கன்னா சக்ஷனில் ஆரம்பித்து மறுபடியும் அடுத்த சக்ஷனில் வரத்துக்கு உங்களுக்கு 6 ஸ்ட்ரோக் நடக்கும். ஸோ இதை தான் 6 ஸ்ட்ரோக் 4 ஸ்ட்ரோக் 2 ஸ்ட்ரோக் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி வாங்க இப்போ இந்த 4 ஸ்ட்ரோக்குக்கும் 6 ஸ்ட்ரோக்குக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்னு பார்க்கலாம். இந்த 4 ஸ்ட்ரோக்குக்கும் 6 ஸ்ட்ரோக்குக்கும் டிஃப்ரென்ஸ்னு பார்த்தீங்கன்னா அந்த 2 ஸ்ட்ரோக் லாஸ்ட்டாக இருக்கிற 2 ஸ்ட்ரோக் தான் டிஃப்ரென்ஸ். மற்றபடி பார்த்தீங்கன்னா 4 ஸ்ட்ரோக்கில் என்ன 4 ஸ்ட்ரோக் நடக்குதோ அதே 4 ஸ்ட்ரோக் தான் இந்த 6 ஸ்ட்ரோக்லேயும் நடக்கும். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா இன்டேக்கு, அப்புறம் கம்ப்ரெஷன், அடுத்தது எக்ஸ்பேன்ஷன், அடுத்தது எக்ஸாஸ்ட்டு. இந்த 4 ஸ்ட்ரோக் அப்படியே 6 ஸ்ட்ரோக்லேயும் நடக்கும். ஸோ இந்த 6 ஸ்ட்ரோக்கில் என்னென்ன ஸ்ட்ரோக் நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்று இன்டேக் ஸ்ட்ரோக், செகண்டு பார்த்தீங்கன்னா அங்கே கம்ப்ரெஷன் ஸ்ட்ரோக், அதுக்கடுத்தது எக்ஸ்பேன்ஷன் ஸ்ட்ரோக், அதுக்கடுத்தது எக்ஸாஸ்ட் ஸ்ட்ரோக், அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா செகண்டு பவர் ஸ்ட்ரோக், அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா செகண்டு எக்ஸாஸ்ட் ஸ்ட்ரோக். ஸோ இந்த 6 ஸ்ட்ரோக் நடக்கும். இதெல்லாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஸ்ட்ரோக் இன்டேக் ஸ்ட்ரோக் வந்து உங்களுக்கு ஏர் ஃபியூல் மிக்சரை உள்ளே வரும். உள்ளே வந்தப்போ என்ன பண்ணுன்னு பார்த்தீங்கன்னா பிஸ்டனை கீழே தள்ளும். அதாவது சக்ஷன் ஸ்ட்ரோக் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இதை சக்ஷன் ஸ்ட்ரோக்கில் உங்களுக்கு ஏர் ஃபியூல் மிக்சர் உள்ளே வரும். உள்ளே வந்ததப்போ அடுத்த ஸ்ட்ரோக் வந்து கம்ப்ரெஷன் ஸ்ட்ரோக். ஸோ கம்ப்ரெஷன் ஸ்ட்ரோக்கில் அங்கே ஏர் ஃபியூல் மிக்சரை அதிக ப்ரெஷர் பண்ணும். அதிக ப்ரெஷர் பண்ணும்போது அதிக ஹீட் ஆகும், அதிக டெம்பரேச்சர் ஆகும். அங்கே கம்ப்ரெஷன் ஸ்ட்ரோக் பண்ணி முடித்தோடனே ஸ்பார்க் ப்ளக் ப்ரொடியூஸ் ஆகும். ஸ்பார்க் ப்ளக்லேருந்து ஸ்பார்க் ப்ரொடியூஸ் ஆகும். இப்படி ப்ரொடியூஸ் ஆகிறதுனால அங்கே என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த பிஸ்டனை என்ன பண்ணுன்னு பார்த்தீங்கன்னா பிஸ்டனை கீழே தள்ளும். அதாவது அங்கே ஸ்பார்க் ப்ரொடியூஸ் ஆனோடனே எக்ஸ்ப்ளோஷன் ஆகும். ஃபயர் ப்ரொடியூஸ் ஆகி எக்ஸ்ப்ளோஷன் ஆகணுன்னே பிஸ்டனை வேகமாக கீழே தள்ளும். ஸோ இப்படி வேகமாக கீழே தள்ளுறதுனால அங்கே என்னன்னு பார்த்தீங்கன்னா அங்கே எக்ஸ்பான்ஷன் ஸ்ட்ரோக் நடக்கும். அதுக்கடுத்தது எக்ஸ்பான்ஷன் ஸ்ட்ரோக் முடிஞ்சோடனே அந்த கிராங்க் ஷாஃப்டோட ரொட்டேஷன் ஹெல்ப்பால் அடுத்தது மறுபடியும் எக்ஸாஸ்ட் ஸ்ட்ரோக் நடக்கும். ஸோ பிஸ்டன் மறுபடியும் மேலே வரும். இந்த இடத்துல எக்ஸாஸ்ட் வால்வ் ஓப்பன் ஆகும். அப்போ பிஸ்டன் இந்த எக்ஸாஸ்ட் கேஸ் எல்லாமே வெளியில் தள்ளிடும். தள்ளி முடித்ததுக்கப்புறமேட்டு இந்த 5th ஸ்ட்ரோக்கில் பார்த்தீங்கன்னா அங்கே என்ன ஆகும் உங்களுக்கு நல்லா ஹீட்டாக இருக்கும். ஹீட்டாக இருக்கிறனால அந்த சிலிண்டர் ஹெட்டு பிஸ்டன் எல்லாமே ஹீட்டாக இருக்கும். ஸோ அதை கூல் பண்ணுறதுக்கு தான் இந்த 5th ஸ்ட்ரோக்கும் 6th ஸ்ட்ரோக்கும். ஏன் அப்படின்னு சொல்கிறேன்னா இங்கே வந்து என்ன பண்ணுவாங்க வால்வை ஓப்பன் பண்ணி ஒன்று ஏரை நல்ல ப்ரெஷராக உள்ளே அனுப்புவாங்க. ஸோ அது என்ன பண்ணும் அது வந்து பிஸ்டனை கீழே தள்ளும். வால்வில் நல்லா ப்ரெஷராக ஏரை உள்ளே தள்ளும்போது இந்த பிஸ்டனை கீழே தள்ளும். கீழே தள்ளும்போது இந்த சிலிண்டர் ஹெட்டில் இருக்கிற பிஸ்டனில் இருக்கிற ஹேரெல்லாம் அந்த ஹீட்டெல்லாம் வந்து அந்த அட்மாஸ்பரிக் ஏர் எடுத்துகிட்டு மறுபடியும் அந்த ஸ்ட்ரோக்னால அந்த ஃபோர்ஸ்னால பிஸ்டன் கீழே போணுச்சா மறுபடியும் கிராங்க் ஷாஃப்டோட ஹெல்ப்பால் மறுபடியும் மேலே போகும். ஸோ இப்படி மறுபடியும் மேலே போகும்போது இந்த அட்மாஸ்பரிக் ஏர் வந்து ஹீட்டான ஏரெல்லாம் வெளியில் தள்ளிடும். ஸோ இப்படி வெளியில் தள்ளுறப்ப அந்த ஸ்ட்ரோக் முடிஞ்சு மறுபடியும் சக்ஷனுக்கு வந்துடும். ஸோ இப்படி அந்த 6 ஸ்ட்ரோக்கும் முடிஞ்சிருச்சு. ஸோ இதில் இந்த 5வது ஸ்ட்ரோக்கில் உங்களுக்கு இதில் ஏர் பயன்படுத்தினாங்க. இது ஏருக்கு பதிலாக வாட்டரும் பயன்படுத்தலாம். அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா வால்வ் இல்லாமல் இந்த இடத்துல இன்ஜெக்டரை கொண்டு வந்துடுவாங்க.
இன்ஜெக்டரை கொண்டு வந்து அந்த டைமில் எக்ஸாஸ்ட் கேஸ் 4வது ஸ்ட்ரோக் முடிக்கும் போது எக்ஸாஸ்ட் கேஸ் எல்லாம் வெளியில் போயிடும்னு சொல்லியிருந்தேன்னா, ஸோ அந்த டைமில் என்ன பண்ணுவாங்க, வாட்டரை வச்சு ஸ்ப்ளாஷ் பண்ணுவாங்க. ஸோ வாட்டரை ஸ்ப்ளாஷ் பண்ணும்போது இந்த தோசைக்கல்லில் பார்த்தீங்கன்னா கல் நல்லா சூடாக இருக்கும்போது தண்ணியை தெளித்தா என்ன ஆகும், அங்கே நல்லா புஷ்ஷுன்னு தண்ணியெல்லாம் ஆவியாகி வெளியில் வரும், ஸ்டீம் ஆகி வெளியில் வரும். ஸோ அதே மாதிரி தான் இதுலேயும் நடக்கும். அதாவது எக்ஸ்பான்ஷன் ஸ்ட்ரோக் முடித்தோடனே அந்த சிலிண்டரும் பிஸ்டன் ஹெட்டும் பார்த்திங்கன்னா நல்ல பயங்கர ஹீட்டாக இருக்கும். ஸோ அங்கே என்ன ஆகும், நல்ல ஹீட்டாக இருக்கும்போது இந்த இடத்துல தண்ணி தெளித்தாங்கன்னா அங்கே ஸ்டீம் ப்ரொடியூஸ் ஆகும். ஸ்டீம் ப்ரொடியூஸ் ஆகும்போது என்ன ஆகும்னு பார்த்திங்கன்னா இந்த பிஸ்டனை வந்து நல்லா டப்புன்னு கீழே தள்ளும். அதனால் இது ஒரு பவர் ஸ்ட்ரோக் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி பிஸ்டனை கீழே தள்ளுறதுனால இது போயிட்டு மறுபடியும் அடுத்த கிராங்க் ஷாஃப்டோட ஹெல்ப்பால் மறுபடியும் மேலே வந்து அந்த ஸ்டீமெல்லாம் வெளியில் தள்ளிடும். ஸோ இதுதான் 6 ஸ்ட்ரோக்கு. 6 ஸ்ட்ரோக் இப்படி தான் ஒர்க் ஆகுது. ஸோ இதுதான் 6 ஸ்ட்ரோக்கு. 6 ஸ்ட்ரோக்குக்கும் 4 ஸ்ட்ரோக்குக்கும் இல்லை டிஃப்ரென்ஸ் நீங்கள் நல்லாவே தெரிஞ்சிருப்பீங்க. ஃபஸ்ட்டு 4 ஸ்ட்ரோக் இன்டேக்கு, கம்ப்ரெஷனு, எக்ஸ்பான்ஷனு, அடுத்து எக்ஸாஸ்ட்டு, இந்த 4 ஸ்ட்ரோக் அப்படியே இதில் 6 ஸ்ட்ரோக்லேயும் நடக்குது. அதுக்கு அடுத்தது 2 ஸ்ட்ரோக் பார்த்திங்கன்னா உங்களுக்கு செகண்டு பவர் ஸ்ட்ரோக்கும் அடுத்தது செகண்டு எக்ஸாஸ்ட் ஸ்ட்ரோக்கும் நடக்குது. ஸோ இதில் இருக்கிற அட்வான்டேஜஸ்லாம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4 ஸ்ட்ரோக்கை 6 ஸ்ட்ரோக்கையும் கம்பேர் பண்ணும்போது உங்களுக்கு 35 to 40% வந்து உங்களுக்கு ஃபியூல் எஃபிஷியன்சி இன்க்ரீஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ எப்படி அப்படின்னா இப்போ 4 ஸ்ட்ரோக்கில் அங்கே 4 ஸ்ட்ரோக்குக்கு ஒரு வாட்டி வந்து ஏர் ஃபியூல் மிக்சர் உள்ளே அனுப்புறதுக்கும் இங்கே 6 ஸ்ட்ரோக்கில் உங்களுக்கு ஏர் ஃபியூல் மிக்சரை ஒரு வாட்டி உள்ளே அனுப்பி அது ஒரு ஸ்ட்ரோக்காக கன்வெர்ட் ஆகுது. அடுத்தது வாட்டர் அல்லது ஏரை உள்ளே அனுப்பி அது ஒரு ஸ்ட்ரோக்காக கன்வெர்ட் ஆகுது. ஸோ 6 ஸ்ட்ரோக்கில் உங்களுக்கு 2 ஸ்ட்ரோக் பவர் ஸ்ட்ரோக் கிடைக்குது. ஸோ அப்படிங்கிறப்ப இங்கே என்ன ஆகுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபியூயல் எஃபிஷியன்சி இன்னும் கொஞ்சம் அதிகமாகவே கிடைக்கும். அதாவது அதை விட இதில் இன்னும் 45% அதிகமாகவே கிடைக்கும். ஸோ அது மட்டும் இல்லாமல் இதில் கூலிங் சிஸ்டம் எதுவும் தேவையில்லை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதாவது கூலிங் சிஸ்டம்னா ரேடியேட்டரே தேவையில்லை, டைரெக்டாக இன்ஜின்லேயே கூலிங் நடக்கிறதுனால ரேடியேட்டர் நமக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஸ்ட்ரோக் இன்க்ரீஸ் ஆக பவர் குறையும் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். அதாவது என் வீடியோ நீங்கள் ரெகுலராக பார்த்துட்டு இருந்தால் தெரியும். அதாவது நான் ஏற்கனவே 2 ஸ்ட்ரோக் 4 ஸ்ட்ரோக் அந்த வீடியோலாம் நான் சொல்லியிருப்பேன். என்னென்னா இப்போ 2 ஸ்ட்ரோக்கில் பார்த்தீங்கன்னா 2 ஸ்ட்ரோக்கில் ஒரு வாட்டி பவர் கிடைக்கும். இந்த 4 ஸ்ட்ரோக்கில் பார்த்தீங்கன்னா 4 ஸ்ட்ரோக்குக்கு ஒரு வாட்டி தான் பவர் கிடைக்கும். ஸோ இதையும் கம்பேர் பண்ணும்போது இதை விட 2 மடங்கு இதில் பவர் நல்லாவே கிடைக்கும், பிக்கப் நிறைய கிடைக்கும் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். ஆனால் இந்த 6 ஸ்ட்ரோக்கில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன பெனிஃபிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் 4 ஸ்ட்ரோக்கை விட உங்களுக்கு இதில் கொஞ்சம் எஃபிஷியன்சி அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எப்படின்னா 4 ஸ்ட்ரோக்கில் 4 ஸ்ட்ரோக்குக்கு ஒரு வாட்டி பவர் கிடைக்கிது. ஆனால் அந்த 6 ஸ்ட்ரோக்கில் பார்த்தீங்கன்னா 6 ஸ்ட்ரோக்கில் 2 வாட்டி பவர் கிடைக்கிது. ஒன்று ஏர் ஃபியூல் மிக்சரை பேர்ன் பண்ணும்போது கிடைக்கிற பவர் ஸ்ட்ரோக் ஒன்று, இன்னொன்று அந்த வாட்டர் இன்ஜெக்டரில் தண்ணி தெளிக்கிறப்ப அந்த கிடைக்கிற ஸ்டீம்னால் கிடைக்கிற பவர் ஸ்ட்ரோக் ஒன்று. ஸோ இப்படி 2 ஸ்ட்ரோக் கிடைக்கிது. இது என்ன டீட்டெயிலாக டெக்னிக்கலாக பார்க்கலாம். எப்படின்னா இப்போ 4 ஸ்ட்ரோக் எடுத்துக்கோங்க, 6 ஸ்ட்ரோக் எடுத்துக்கோங்க. 4 ஸ்ட்ரோக்கில் 3 சைக்கிள் எடுத்துக்கோங்க. 3 சைக்கிள் எடுத்துக்கிட்டிங்கன்னா 12 ஸ்ட்ரோக் நடக்கும். இந்த 6 ஸ்ட்ரோக்கில் 2 சைக்கிள் எடுத்துக்கிட்டிங்கன்னா இங்கேயும் 12 ஸ்ட்ரோக்கு. ஸோ இங்கே 4 ஸ்ட்ரோக்கு, இங்கே 6 ஸ்ட்ரோக்கு, ரெண்டுத்துலேயும் பார்த்தீங்கன்னா ஈவனாக 12 ஸ்ட்ரோக் வச்சுக்கிறோம். அதாவது பிஸ்டன் வந்து 12 ஸ்ட்ரோக்கு கிடைக்குது அப்படின்னு. இந்த 12 ஸ்ட்ரோக்கில் எத்தனை வாட்டி நமக்கு பவர் கிடைக்குது அப்படின்னு நம்ம கால்குலேட் பண்ணி பார்த்தோம்னா இங்கே வந்து 4 ஸ்ட்ரோக் எடுத்துக்கிறோம். 4 ஸ்ட்ரோக்கில் 12 ஸ்ட்ரோக்கில் பார்த்தீங்கன்னா 3 சைக்கிள் நடக்கும். 3 சைக்கிளுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3 வாட்டி பவர் ஸ்ட்ரோக் கிடைக்கும். இங்கே வந்து 6 ஸ்ட்ரோக் எடுத்துக்கிட்டிங்கன்னா 6 ஸ்ட்ரோக்கில் 6 ஸ்ட்ரோக்கில் 2 வாட்டி பவர் கிடைக்கும். ஸோ 12 ஸ்ட்ரோக்கில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4 வாட்டி பவர் கிடைக்கும். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 12 ஸ்ட்ரோக்கில் 3 வாட்டி பவர் கிடைக்குது, இங்கே வந்து 4 வாட்டி பவர் கிடைக்குது. ஆனால் இந்த 2 பவரும் ஈக்குவலாக அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து அட்வான்டேஜ்னு சொல்ல முடியாது, இதில் டிஸ்அட்வான்டேஜஸும் சொல்ல முடியாது. ஏன்னா இந்த 3 ஸ்ட்ரோக் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரே ப்ரெஷரில் ஒரே இதில் கிடைக்கும். ஏன்னா அங்கே ஏர் ஃபியூல் மிக்சர் மட்டும்தான் எரியுது. ஏர் ஃபியூல் மிக்சர் மட்டும் எரியிறப்ப என்ன ஆகுன்னு பார்த்தீங்கன்னா எல்லா ஸ்ட்ரோக்லேயும் ஒரே மாதிரி தான் அதோட ப்ராசஸ் நடக்கும். அதாவது சக்ஷன், கம்ப்ரெஷன், அப்புறம் ஒரு வாட்டி பவர் ஸ்ட்ரோக்கு, அப்புறம் எக்ஸாஸ்ட், அப்புறம் சக்ஷன், கம்ப்ரெஷன் மறுபடியும் நடக்கும். ஸோ இப்படி நடக்கிறப்ப எல்லா வாட்டியும் அதோட கிராஃப் பார்த்திங்கன்னா ஈக்குவலாக இருக்கும். ஆனால் இதில் பார்த்திங்கன்னா அப்படி இருக்காது. ஏன்னு சொல்கிறேன்னா இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாட்டி வந்து ஏர் ஃபியூல் மிக்சர் எக்ஸ்ப்ளோஷன் ஆகும்போது எக்ஸ்பான்ஷன் நடக்கும். ஸோ இந்த பவர் ஸ்ட்ரோக் பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லா ஹெவியாக கிடைக்கும். அதாவது
பெட்ரோலை எரிய வைக்கிறப்ப உங்களுக்கு பவர் ஸ்ட்ரோக் அதிகமாக கிடைக்கும். அதே வந்து தண்ணி தெளித்து வெறும் அந்த ஸ்டீமில் கிடைக்கிற ஸ்ட்ரோக் பார்த்திங்கன்னா அதுக்கு ஈக்குவலாக கிடைக்கும் அப்படிலாம் சொல்ல முடியாது. ஸோ பெட்ரோலில் கிடைக்கிற பவர் ஸ்ட்ரோக் பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு கிடைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதே வந்து வெறும் ஸ்டீமில் கிடைக்கிற ஸ்ட்ரோக் பார்த்திங்கன்னா அது வந்து இந்த அளவுக்கு தான் கிடைக்கும். ஸோ ஏர்ஃபில் மிக்சரில் கிடைக்கிற ஸ்ட்ரோக் வேறு, ஸ்டீமில் கிடைக்கிற ஸ்ட்ரோக் வேறு, இந்த அளவுக்கு டிஃப்ரென்ஸ் இருக்கும். ஸோ அதனால் 6 ஸ்ட்ரோக்குன்னு நடக்கும்போது என்ன ஆகுன்னு பார்த்திங்கன்னா அங்கே ஒரு வாட்டி கிராஃப் ஏறி இறங்கும், ஒரு வாட்டி கீழே இருக்கும், ஒரு வாட்டி ஏறி இறங்கும், ஒரு வாட்டி கீழே இறங்கும். ஸோ ஈவனான பவர் வந்து கிடைக்காது. ஸோ இந்த பவர் ஸ்ட்ரோக் தான் வந்து வெஹிக்கிளோட ஹெச்பி, ஹார்ஸ் பவரு, பிக்கப்பு, அதோட டார்க்கு எல்லாத்தையும் முடிவு பண்ணுறது. ஸோ அந்த பவர் ஸ்ட்ரோக் வந்து ஈவனாக இருந்துச்சுன்னா மட்டும்தான் அது வந்து கரெக்டான ஃப்ளோவில் இருக்கும் இன்ஜினு. இல்லைன்னா ஒரு வாட்டி ரொம்ப அதிகமான பவர் கிடைக்கும், ஒரு வாட்டி கம்மியாக கிடைக்கும், ஒரு வாட்டி அதிகம், ஒரு வாட்டி கம்மி, ஒரு வாட்டி அதிகம், ஒரு வாட்டி கம்மி. ஸோ இப்படி மாற்றி மாற்றி கிடச்சிட்டு இருக்கனால அங்கே இன்ஜினில் வந்து என்ன பண்ணுன்னு பார்த்தீங்கன்னா ரிலையபிலிட்டி இருக்காது, இன்ஜினில் ரிலையபிலிட்டி இருக்காது. இப்படி இன்ஜினில் வந்து பவர் ஈவனாக இருக்காதனால அங்கே என்ன ஆகுன்னு பார்த்தீங்கன்னா வைப்ரேஷன் ஆக நிறைய சான்சஸ் இருக்குது. அப்புறம் நாய்ஸ் நிறைய கேட்கும். அதாவது ஈவனான எக்ஸ்பான்ஷன், ஈவனான ஃப்ளோவில் இன்ஜின் இருந்தால் மட்டும்தான் ஒரு ஈவனான நாய்ஸ் கிடைக்கும். இப்படி கண்ணாப்பின்னான ஒரு எஃபெக்ட் கிடைக்கும் போது அங்கே என்னன்னா நாய்ஸ் ரொம்ப அதிகமாக இருக்கும், இன்ஜினில் வியர் அண்ட் டியர் அதிகமாக இருக்கும், வைப்ரேஷன் அதிகமாக இருக்கும், கிராங்க் ஷாஃப்ட்டு பேலன்ஸாக இருக்காது. கிராங்க் ஷாஃப்ட்டே வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாட்டி அதிக ஃபோர்ஸ் கொடுக்கும், ஒரு வாட்டி கம்மி ஃபோர்ஸ் கொடுக்கும். ஸோ அதனால் இன்ஜினோட ரிலையபிலிட்டியே போயிடும். அதே போல் இதில் கூல் பண்ணுறப்ப பார்த்திங்கன்னா இப்போ ரேடியேட்டரில் நம்ம கூல் பண்ணுறோம். ரேடியேட்டரில் கூல் பண்ணும்போது அங்கே என்ன ஆகும், இன்ஜினில் நார்மலாக கம்பஷன் நடந்துக்கிட்டே இருக்கும். கம்பஷன் நடந்துக்கிட்டே இருக்கிறப்ப இங்கே டெம்பரேச்சர் வந்து ஒரு ஆயிலோ இல்லை வாட்டரோ ஏதோ ஒன்று கொடுத்து ரேடியேட்டர் கூல் பண்ணிக்கிட்டே இருக்கும். ஸோ இப்படி கூல் பண்ணிக்கிட்டே இருக்கிறப்ப டெம்பரேச்சர் இன்க்ரீஸ் ஆக இதுவும் கூல் பண்ணிக்கிட்டே இருக்கும். ஸோ இது வந்து நார்மலாக போயிடும். அதே வந்து இந்த 6 ஸ்ட்ரோக் இன்ஜினில் என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சக்ஷன் நடக்கும், கம்ப்ரெஷன் நடக்கும், அடுத்த எக்ஸ்பான்ஷன் நடக்கும், ஹீட் அதிகமாகும். அடுத்தது மறுபடியும் தண்ணியை தெளித்து கூல் பண்ணும், மறுபடியும் அடுத்தது ஹீட் ஆகும், கூல் ஆகும், ஹீட் ஆகும், கூல் ஆகும். ஸோ இப்படி மெட்டீரியலை மாற்றி மாற்றி டெம்பரேச்சர் மாறிக்கிட்டே இருந்துச்சு அப்படின்னா மெட்டீரியலில் நிறைய ப்ராசஸ் வந்து சேஞ்ச் ஆகிறதுக்கு நிறையா சான்சஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அங்கே நாக்கிங்க்கு, டெட்டோனேஷனுக்கு இதெல்லாம் நடக்க நிறையா சான்சஸ் இருக்குது. ஸோ இதெல்லாம் இதில் இருக்கிற ட்ராபேக்ஸு. ஸோ அது மட்டும் இல்லாமல் ஏருக்கு, வாட்டர் டேங்க்குக்கு, அப்புறம் அதுக்கு இன்ஜெக்டருக்கு, இதுக்கெலாம் வந்து நிறைய ஸ்பேஸ் தேவை. ஸோ இன்னும் இருக்கிறத விட இன்னும் இன்ஜின் ஸ்பேஸ் இன்னும் அதிகமாக பிடிக்கும். அது மட்டும் இல்லாமல் வால்வ் மெக்கானிசமும் அதிகமாகும். ஏன்னா ஏர் இன்டேக்குக்கு ஒரு வால்வ் மெக்கானிசம், அதாவது ஏர்ஃபியூல் மிக்சர் இன்டேக்குக்கு ஒரு வால்வ் மெக்கானிசம், அடுத்தது எக்ஸாஸ்ட் கேஸ் வெளியில் போகிறதுக்கு ஒரு வால்வ் மெக்கானிசம், அதுக்கடுத்தது இந்த வாட்டர் அதாவது ஏர் வரத்துக்கு, அதாவது வெறும் அட்மாஸ்பரிக் ஏர் உள்ளே வரத்துக்கு, இல்லைனா இன்ஜெக்டர் இந்த தண்ணி தெளிக்கிறதுக்கு அதுக்கு தனியாக ஒன்று இருக்கணும். அதுக்கடுத்தது இந்த ஸ்டீம் லாஸ்ட்டாக அந்த அட்மாஸ்பியரிக் ஏர் உள்ளே போணுச்சுல்ல அதை வெளியில் போகிறதுக்கு அதுக்கு தனியாக ஒரு வால்வ் இருக்கணும். ஸோ இதுக்கு மட்டுமே 4 வால்வ் மெக்கானிசம் வரும். அப்படி நம்ம பர்ஃபார்மன்ஸ் இன்ஜின் இன்க்ரீஸ் பண்ணோம் அப்படின்னா ஏர்ஃபில் மிக்சர் 2 வேணும். ஸோ அப்படி இருக்கிறப்ப இங்கே 5 வால்வ் மெக்கானிசம் வர வரைக்கும் சான்ஸ் இருக்குது. ஸோ அவ்வளோ வால்வ் மெக்கானிசமும் ஆப்ரேட் பண்ண கேம் ஷாஃப்ட்டு வேணும். ஸோ அதனால் இன்னும் ஸ்பேஸு, ஸ்டோரேஜ் எல்லாமே இன்க்ரீஸ் ஆகும், வெயிட் இன்க்ரீஸ் ஆகும். ஸோ இதெல்லாம் வந்து ரொம்ப காம்ப்ளிகேட்டடாகவும் போயிடும், டிசைன் வந்து ரொம்ப காம்ப்ளிகேட்டடாக போயிடும், மெயின்டெனன்ஸ் காஸ்ட்டும் ரொம்ப அதிகமாக இருக்கும், இனிஷியல் காஸ்ட்டும் ரொம்ப அதிகமாக இருக்கும். இந்த டிசைனை வந்து மேக் பண்ணுறதே ரொம்ப காம்ப்ளிகேட்டடாக போயிடும். ஸோ இதெல்லாம் இவ்வளோ பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறனால தான் இதை வந்து இன்னும் ப்ரோட்டோடைப் மாடலாகவே வச்சுருக்காங்க. இதெல்லாம் வந்து இந்த பெரிய பெரிய கம்பெனிஸ் அதெல்லாம் பார்த்திங்கன்னா இன்னும் அப்படியே தான் வச்சுருக்காங்க, இன்னும் அதை மேனுஃபேக்சரிங் லைனுக்கு கொண்டே வரல. ஸோ இதெல்லாம் ஓவர் கம் பண்ணி, இதெல்லாம் ரெக்டிஃபை பண்ணி, மாடிஃபை பண்ணி, இவ்வளோ ப்ராசஸ் பண்ணி இந்த 6 ஸ்ட்ரோக் வரும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ எதிர்பார்ப்போம் 6 ஸ்ட்ரோக் வருதா ஃபியூச்சரில் அப்படின்னு சொல்லி. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் 6 ஸ்ட்ரோக்னு என்ன, 6 ஸ்ட்ரோக் ஏன் இன்னும் வராமல் நமக்கு அப்படியே ப்ரோட்டோடைப் மாடலாகவே இருக்குது அப்படி இப்படிலாம் நம்ம இந்த வீடியோவில் பார்த்தோம். அதே போல் 6 ஸ்ட்ரோக்கில் இருக்கிற அட்வான்டேஜஸ், டிஸ்அட்வான்டேஜஸ்லாம் என்ன அப்படின்னு நம்ம இந்த வீடியோவில் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம அடுத்தடுத்தது நல்ல நல்ல கண்டென்ட்டாக போட்டு நல்ல நல்ல வீடியோவில் உங்களை நான் பார்க்குறேன். சரி, ஓகே, பாய்.